வெல்கம் டு பானராம்ஸ் கிச்சன். இன்றைக்கி ஸ்பெஷல் நம்ம மொசுமுசுக்கு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது மழைக்காலத்தில் நல்லா வளரக்கூடிய செடி, அதனால் நீங்கள் பார்த்து பறிக்கணும். ஏன்னா இதே மாதிரி நிறைய இலைகள் இருக்கும். இந்த வடிவத்தில் இருக்கணும். மேலேயும் கீழையும் தொட்டு பார்த்திங்கன்னா சொர சொரன்னு இருக்கும். அப்படி இருந்தால் தான் அது மொசுமுசுக்கு இலை. இப்போ அதோடய சத்தமே வித்தியாசமாக இருக்கும் பாருங்களேன். கழுவி வச்சுருக்க அந்த இலையை எப்படி சத்தம் கேட்குதுன்னு பாருங்கள். இப்போ இந்த இலையை ஒரு கைப்பிடி நிறைய இருக்கிற அளவுக்கு ஒரு சுண்டு இல்லை ஒரு அழாக்கு இட்லி அரிசி எடுத்து ஒரு 3 மணி நேரம் டு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போது இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்சிலேயோ இல்லை கிரைண்டர்லேயோ சேர்த்து அரைக்கணும். தண்ணி மட்டும் தெளிக்க வேண்டாம் நிறையா. இது வடை தட்டுற பதத்துக்கு வரணும். அதனால் நல்லா கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க. கிரைண்டரில் அரைக்கிறதுனா அரிசியை ஃபஸ்ட்டு போட்டு எல்லாம் கொஞ்சம் மசிஞ்சதுக்கப்புறம் இலையை போட்டு அப்படியே அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நாங்கள் மிக்சியில் போடும்போது என்ன செய்யணுன்னா, வெறும் அரிசி மட்டும் போட்டிங்கன்னா அடியில் போய் சிக்கிக்கும். அதனால் கொஞ்சம் அரிசி போட்டு பாதி மசிஞ்சதுக்கப்புறமா அந்த இலையை கொஞ்சம் பாதி போட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிடுங்க. அதே மாதிரி அடுத்த செட்டு அந்த மாதிரி போட்டு அரைக்கணும். ரொம்ப தண்ணி தெளிக்க வேண்டாம். கொஞ்சமாக தேவைக்கான அளவு மட்டும் தண்ணி தெளித்து எல்லாத்தையுமே நல்ல ஒரு ஒரு பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இப்போது அதில் தேவையான உப்பு, அப்புறம் மிளகுத்தூள். ஏன்னா இது சளிக்கு ரொம்ப நல்லது இந்த மொசுமுசுக்கு இலை. அதோடு இந்த மிளகுத்தூளும் சேர்த்து சாப்பிட்டா சளி எல்லாமே வெளியில் வந்துடும். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு உருட்டி பார்த்திங்கன்னா உருட்டுற பதத்துக்கு வரணும். அப்படி வரல அப்படின்னா அரிசி மாவோ இல்லை இடியாப்ப மாவோ 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்போ உருட்டுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு வரணும். ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த வடையை தட்டுறதுக்கு நீங்கள் காடா துணி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது அதில் உள்ள ஈரம், எக்ஸஸ் ஈரத்தெல்லாம் அது உறிஞ்சிடும். அதனால் உங்களுக்கு வடை எப்போதுமே கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இதுவே நீங்கள் பாலித்தீன் ஷீட்லாம் வேணும், அதில் தான் தட்ட முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் திக்காகவே எடுத்துக்கிறது நல்லது. இப்போது இது ஒரு 1/4 இன்ச் சைஸுக்கு வட்டமாக தட்டிக்கோங்க. தட்டிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுக்கோங்க. அது மிதமான சூடு வந்ததுக்கப்புறமா ஒன்றா தான் போட்டு இது எப்போதுமே எடுக்கணும். 2-3 தான் போட்டால் அது எல்லாமே சேர்ந்து ஒட்டிக்கும். அதனால் பொறுமையாக ஒன்றா போட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி போடுங்க. இது நீங்கள் பூரி எப்படி செய்வீங்களோ அந்த மாதிரி தான். இது ஒரு சைடு நல்லா உப்பி வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு அடுத்த சைடும் கொஞ்ச நேரம் வேக விட்டு எடுத்துடணும். ரொம்ப நேரம் வேக விட்டிங்க அப்படின்னாக்கா இது ரொம்ப ரஃப் ஆகிடும். இப்போ பார்த்துக்கோங்க, இது உடனே ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் ஒன்று தட்டிட்டு ஒன்று போட்டு கரெக்டாக பொரிச்சு எடுக்கும்போது அடுத்தது தட்டி ரெடியாக வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு மாற்றி போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அங்கே பாருங்கள், அம்மா ஒரு பக்கம் பொரிக்க அந்த பக்கம் தட்டன்னு அப்படி அழகாக பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நம்ம இந்த பக்கம் நைஸாக வடையை நகர்த்தி உள்ளே தள்ளிகிட்ருப்போம். அதுதாங்க நமக்கு வேலையே. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இதுதான் நடக்கும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் எங்கள் வீட்டில் நடக்கிற கதையை உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். இப்போ எல்லா வடையும் தயாராகிடுச்சு. இந்த வடை சுட சுட சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இது ரொம்பவே சுவையான, சுலபமான, ஆரோக்கியமான ஒரு உணவு. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதோடு எங்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.